ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீட் நூடுல்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் ஆட்டா நூடுல்ஸ், இந்த ரெடிமேடாக கிடைக்கக்கூடிய ஆட்டா நூடுல்ஸ், அதோட டேஸ்ட் மேக்கர் ரெண்டையும் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் வந்து கேரட்டும் பீன்ஸும் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கேப்சிகம், அப்புறம் வந்து காலிஃப்ளவர், கொஞ்சம் நறுக்கின மல்லி இலை, ஒரு பெரிய தக்காளி நல்லா பொடியாக நறுக்கினது, ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கினது. சரி, வாங்க இந்த ஆட்டா நூடுல்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் எடுத்துகிட்டு தேவையான அளவு குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. குக்கிங் ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம பொடியாக நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எவ்வளோ பேக்கெட் எடுக்கிறீங்களோ வீட் நூடுல்ஸு, அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா பேக்கெட் இருக்கும். அந்த 2 எடுத்திங்கன்னா 2 பேக்கெட் மசாலா எடுத்துக்கோங்க. 3 பேக்கெட் எடுத்திங்கன்னா 3 பேக்கெட் மசாலா எடுத்துக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து நம்ம கேரட் பீன்ஸை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்த்து குழந்தைகளுக்கு நூடுல்ஸ் செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். அடுத்து வந்து கேப்சிகம், அப்புறம் வந்து காலிஃப்ளவர் 2 சேர்த்துக்கலாம். சில பேர் வெறும்னே இந்த வெங்காயம் தக்காளி மட்டும் போட்டு இந்த நூடுல்ஸ்குள்ளே இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் மட்டும் யூஸ் பண்ணி செய்வாங்க. அதை காட்டிலும் இந்த மாதிரி ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணி நம்ம செஞ்சோன்னா இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். அப்புறம் நூடுல்ஸ்லேயே நிறைய வெரைட்டி இருக்குல்ல, மில்லட் நூடுல்ஸு, அப்புறம் மல்டிக்ரெயின் நூடுல்ஸ். சும்மா சாதா நூடுல்ஸ் வாங்குறதுக்கு இந்த மாதிரி ஆட்டா நூடுல்ஸு, மல்டிக்ரெயின் நூடுல்ஸ், அந்த மாதிரி எந்த மாதிரி நூடுல்ஸ் வாங்கினாலும் நம்ம வந்து செஞ்சோன்னா இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். இந்த காய்கறி வேகிறதுக்கு வேண்டி கொஞ்சம் உப்பு சேர்த்தியாச்சு. இப்போது நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம அது கொடுத்துருக்கக்கூடிய மசாலாவை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நூடுல்ஸையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நூடுல்ஸ் கொஞ்சம் வேகட்டும், வெயிட் பண்ணுவோம். லிட்டு போட்டுக்கலாம். 2 to 3 minutes ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நூடுல்ஸ் நல்லா வெந்திருக்கு. இப்போது நம்ம மல்லி இலையை சேர்த்துக்கலாம். லைட்டாக தண்ணி இருக்குது கீழே, அது ஃபுல்லாக ட்ரை ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா இது பண்ணிவிட்டு அப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு 2 நிமிஷம். பாருங்கள், கீழே தண்ணியில் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஆட்டா நூடுல்ஸ் வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறங்காட்டி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பை.